பாருமா ஏதாவது ஸ்பெஷலா பண்ணுமா நம்ம பொண்ணோட முத சம்பளம் தெரியும்ல. அம்மா என்னோட டிஃபன் ரெடியா? நான் பண்றேன். அடடே நீ இருமா நான் பாத்துக்கறேன். அம்மா நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றேன்ல. அக்கா எனக்கு ஒரு புது ஷூ. எனக்கு ஞாபகம் இருக்கு. அம்மா பாய் அம்மா. பாய். இந்தம்மா உன்னோட முத மாச சம்பளம். Thank you sir. வாமா பாரு இன்னைக்கு உங்க அம்மா ஸ்பெஷலா என்னென்ன பண்ணிருக்கான்னு. என்னால உங்களுக்கு கை கொடுக்க முடியலதான், இருந்தாலும் நான் உங்களை கைவிட்டுட மாட்டேன். தலைமுறை தலைமுறையாய் கை கொடுக்கிறது உஷா கிச்சன் அப்ளையன்சஸ்.